to welcomeindia.com. வாங்க நண்பர்களே, நம்ம இப்போ இந்த சேனலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா இது முற்றிலும் ஒரு பிஸ்னஸ் சேனல். எல்லா பிஸ்னஸ் டீட்டெயில்ஸும் உங்களை உடனே வந்தடையும். நம்ம இப்போ மேட்டுப்பாளையம் கோயம்புத்தூர் ரோட்டில் சூப்பர் ஆட்டோ பார்ட்ஸுக்கு ஆப்போசிட்டில் அமைந்துள்ள ஹைடெக் சொல்யூஷன் என்ற சிசிடிவி கேமரா ஃபிட்டிங் கம்பெனியை பற்றி பார்க்கலாம் வாங்க. இவங்க உங்கள் ஹவுஸ், இண்டஸ்ட்ரி, ஆஃபீஸ், அப்பார்ட்மெண்ட், ஷாப், ஸ்கூல், காலேஜ், ஹாஸ்பிட்டல், ஹோட்டல், லாட்ஜ், ரெஸ்டாரண்ட், லேண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் போன்ற அனைத்தையும் 24 மணி நேரமும் கண்காணிக்க மூன்றாவது கண்ணான கண்காணிப்பு கேமரா தேவைப்படுகிறது. ஆமாங்க, 24 மணி நேரமும் காற்று மழை பாராமல் நம்ம ப்ராப்பர்ட்டியை கண்காணிக்கணும் இல்லைங்களா? ஓகே, நம்ம இப்போ கேமரா ஃபிட்டிங் அண்ட் இன்ஸ்டலேஷன் கம்பெனியை செலக்ட் பண்ணும்போது குவாலிட்டியான ப்ராடக்ட், ரீசனபிள் ப்ரைஸ், அதை விட இம்பார்ட்டன்ட் சர்வீஸ் அண்ட் மெயின்டெனன்ஸில் தாங்க நீங்கள் கவனமாக இருக்கணும். எப்போ கால் பண்ணாலும் அந்த கம்பெனி எக்ஸிக்யூட்டிவ் உங்களை தொடர்பு கொள்ளணும். அந்த அளவிற்கு குவாலிட்டியான கம்பெனியை தாங்க நீங்கள் செலக்ட் பண்ணணும். இப்போது ஹைடெக் சொல்யூஷன் உரிமையாளர் திரு பி. லோகேஸ்வரன் அவரின் நேர்காணலை இப்போ பார்க்கலாம். எவ்வளோ வருஷமாக இந்த தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க? 13 வருஷமாக நம்ம சிசிடிவி கேமரா மாட்டி கொடுத்துருக்கோம் சார் மக்களுக்கு எல்லாத்துக்குமே. எத்தனை வருஷமாக இந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க சார்? நம்ம ஒரு 13 வருஷமாக கேமரா, சிசிடிவி கேமரா மாட்டி கொடுத்துருக்குங்க சார். 13 வருஷம் பண்ணி கொடுத்துருக்கோம். என்ன ப்ரைஸ் பண்ணி கொடுத்துருக்கீங்க சார்? நம்ம காஸ்ட்டு ஹோல்சேல் ப்ரைஸ்க்கே பண்ணி கொடுத்துருக்கேங்க சார். கம்பெனி விலைக்கே வாங்கி கொடுத்துருங்க சார். கேமரா ஃபிட்டிங் மட்டும் சார்ஜ் வாங்கி எலக்ட்ரிஷனுக்கான சார்ஜ். அப்புறம் அது போக இயர்லி மெயின்டெனன்ஸ் பண்ணிக்கலாம். கேமராவை ஏனுவல் மெயின்டெனன்ஸ், ஏஎம்சின்னு சொல்லுவாங்க. வருஷத்துக்கு இவ்வளோ சார்ஜும் கொடுத்தா நம்ம அந்த கேமரா சர்வீஸ்லாம் பார்த்து கொடுத்துலாங்க சார். அதில் அப்போ கேமரா எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ப்ராடக்ட் காஸ்ட்டுக்கே நீங்கள் கொடுத்துருங்க. காஸ்ட் டு காஸ்ட் கொடுத்துலாம் சார். ஃபிட்டிங் மட்டும் தான், ஃபிட்டிங் லேபர் மட்டும் வாங்கிக்கிறேன். யாருமே பண்ண முடியாத அளவுக்கு பண்ணி தராங்க. எல்லாமே ஒரு கணிசமான ஒரு லாபம் வச்சு தான் கண்டிப்பாக பண்ணுவாங்க. அதெல்லாம் பண்ணலாம். நம்ம காஸ்ட் டு காஸ்ட் கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இயர்லி மெயின்டெனன்ஸ் இருக்குது. அது ஏனுவல் மெயின்டெனன்ஸ் கொடுத்தா ஃப்ரீயாக சர்வீஸ் பண்ணி கொடுக்கலாம். அப்படிலாம் போகும்போது சார்ஜ் தர மாதிரி இருக்கும் சார். கஸ்டமர் பேஸ் பார்க்கும்போது இது ரொம்ப அதிகம் சார். நம்ம 1000 கஸ்டமர் நேரில் இருக்காங்க நிறைய பேர். ஆமாம். இப்போ நம்ம ரேட் ஐயா பண்ணி ஒரு 10 கஸ்டமர் பண்ணுறதுக்கு நிறைய கஸ்டமர் கம்மியிலாகும். நல்லா பண்ணும்போது நம்பர் ஆஃப் கஸ்டமரும் ஆமாம். நம்ம 4 எலக்ட்ரிஷியன் ஒர்க் பண்ணுறாங்க சார். அவங்களுக்கு லேபர் கொடுத்தா போதும், வேறு ஒன்றும் இல்லை. ரொம்ப ஷார்ட்டாக உங்களுக்கு ரீச் ஆகிரும். ஆமாங்க. இது தவிர வேறு என்னென்ன பண்ணுறீங்க அடிஷ்னலாக? நீங்கள் யூபிஎஸ் பண்ணுறோம். ஆமாம். பவர் கட்டாக இருக்குங்க சார். அதனால் யூபிஎஸ் வந்து கண்டிப்பாக நம்ம கேமரா மாட்டுறதுல யூபிஎஸ் கண்டிப்பாக தேவைப்படும் சார். அதனால் யூபிஎஸ் வந்து இன்வெர்ட்டர் பண்ணுறோம். ஆமாம், அதுவும் ஹோல்சேல் ப்ரைஸில் தான் பண்ணி கொடுத்துருக்கோம். ஒன்லி ஃபிட்டிங் சார்ஜ் தான் வாங்குவோம். இப்போ இயர்லி மெயின்டெனன்ஸ்க்கு அது கொடுத்துட்டிங்கன்னா நம்ம அதை ஃப்ரீயாக மெயின்டெனன்ஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஒரு சின்ன லாபம் உங்களுக்கு இருக்கும். ஆமாம். இயர்லி மெயின்டெனன்ஸ் பண்ணுங்க சார். இத்தனை பேர் வச்சு மெயின்டைன் பண்ணணும்னா கண்டிப்பாக 4 பேர் வச்சு மெயின்டைன் பண்ணுங்க சார். அப்புறம் அந்த ஒரு சின்ன லாபம் மட்டும்தான் உங்களுடைய காசு. ஆமாங்க. இதில் அப்புறம் ப்ளம்பிங்கு, எலக்ட்ரிக்கல் எப்படி பண்ணுறீங்க? ப்ளம்பிங், எலக்ட்ரிக்கெலாம் நம்மகிட்ட எலக்ட்ரிஷியன் இருக்காங்க சார். அவங்ககிட்ட கொடுத்துட்டா அவங்க நீட்டாக பண்ணி கொடுத்துருவோம். நம்ம ஆளுகளே இருக்காங்க, நீட்டாக எலக்ட்ரிக்கல் ப்ளம்பிங்லாம் பண்ணி கொடுத்துருவோம். பில்டிங் ஒயரிங் A to Z பண்ணி கொடுத்துருவோம். அதனால் எஃபிஷியன்ட்டான. ஆமாம். எல்லாம் ட்ரைனிங்கான ஆளுகள் எல்லாம் டெக்னீஷியன் எல்லாம் ஐ டெக்னாலஜியாக அதாவது டெக்னாலஜி பிடிச்சதுக்கு ஃபுல்லாமே நாலேஜ் ஆனவங்க தான் இருக்காங்க நம்மக்கிட்ட. அப்போ அதனால் இப்போ ஒரு நியூ பில்டிங் கட்டுறாங்கன்னா அதுக்கு ஒயரிங் ஃபுல்லாக நீங்களே பண்ணிக்கலாம். அதுவும் பண்ணிக்கலாம், ப்ளம்பிங்கும் பண்ணிக்கலாம் சார். அதுபோக சோலார் வாட்டர் ஹீட்டரும் நம்ம காஸ்ட் டு காஸ்ட் கொடுத்துறோம். கம்பெனி வேலைக்கு ஹோல்சேல் ப்ரைஸே கொடுத்துறோம் சார். நான் மார்ஜின் எதுவுமே கிடையாது. இப்போ ஒரு ஷோரூமில் போய் வாங்குற கம்பேர் பண்ணும்போது நீங்கள் பண்ணுற கம்மியாக நம்ம சர்வீஸ் இது மாதிரி தான், சர்வீஸ் பேஸ் மாதிரி கம்பெனி ஆஃபீஸ் மாதிரி தான். நீங்கள் வாங்கி விற்கிறலாம் கிடையாது. டேரெக்டாக கஸ்டமர் பேர்லேயே பில் போட்டு கொடுத்துடலாம். அவங்களுக்கு என்ன ஏதோ அவங்க காஸ்ட் வாங்கி கொடுத்துடலாம். கடையில் போய் வாங்குறத விட உங்கள்கிட்ட வாங்கும்போது உங்களுக்கு காஸ்ட் ஆமாம், ஹோல்சேல் ப்ரைஸ் கொடுத்துடலாம் சார். யாருமே வாங்க முடியாத விலை எங்கள் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா தெரியும். அதான் நீங்கள் எங்கே என்ன கொட்டேஷன் வாங்கியிருந்தாலும் சரி, என்ன ப்ரைஸ் நீங்கள் கேட்டுதான் அதை விட ஒரு 10% கம்மியாக பண்ணி தரேன். ஆமாம், கஸ்டமர். ஆமாம், கம்மியாக தான் கிடைக்குது. ஹோல்சேல் வியாபாரி கிடையாது. கஸ்டமருக்கு நான் போகும்போது 10% கம்மியாக பண்ணி தரேன். நீங்கள் வந்து டைரக்ட் கஸ்டமர் வந்தாங்கன்னா 10% கம்மியாக வாங்கிக்கலாம். ஏன்னா டிஸ்ட்ரிபியூட்டில் வாங்கிட்டு கடைக்காரன் வந்து எங்கிட்ட கம்மியாக கேட்கக்கூடாது. அதுக்காக சொன்னேன். ஆமாம். அதனால் நான் முடிஞ்சளவு அவங்க என்ன கொடுக்குறாங்களோ ஒரு சின்ன ஒரு சர்வீஸ் டைரக்ட் கஸ்டமர் வந்தாங்கன்னா, எண்ட் கஸ்டமர் வந்தாங்கன்னா அவங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட் மார்க்கெட்டில் வாங்குறதை விட. அது யாராக இருந்தாலும் சரிங்க. ஆமாம், முடிஞ்சளவுக்கு என்னோட பெஸ்ட்டை கொடுத்துடலாங்க சார். பெஸ்ட் ரேட் அண்ட் பெஸ்ட் சர்வீஸ். ஆமாங்க சார். அப்புறம் கேமராவில் என்ன ப்ரைஸ்க்கு பண்ணி கொடுத்துட்டு சார்? கேமரா வந்து 4 கேமரா 12,000 ரூபாய்க்கு எல்லா மெட்டீரியலும் வந்துருங்க சார். அதில் பண்ண முடியுமா? முடியும் சார். 12,000 ரூபாய்க்கு எல்லா கம்பெனி கேமரா போட்டு எல்லாம் 2 இயர்ஸ் வாரண்டியோட பண்ணிக்கலாம். இல்லை ஃபிட்டிங் சார்ஜ் மட்டும் ஒரு கேமரா கைணும் சார்.
அதுக்கு தனியாக ஆமாம் அது மட்டும் தனியாக கொடுக்கும். கேமராக்கு 500. அப்போ 4 கேமரானா உங்களுக்கு ஒரு 2000 rupees தான் உங்களுக்கு கெயின். ஆமாம் 10,000 மெட்டீரியல் வருதுங்க சார், 2,000 லேபர், அவ்வளோதான். 12,000 மாட்டியே கொடுத்துரும் கம்பெனி கேமரா. அதுக்கு மேலே உங்களுக்கு வெரைட்டிஸ் நிறைய ஸ்டார்ட் ஆகுது சார். ஒரு 4 கேமரா உங்களுக்கு ஸ்டார்டிங் 12,000 1 லட்ச ரூபாய் வரைக்கும் இருக்குங்க. அதுக்கு மேலேயும் கூட இருக்குது. ஸோ உங்கள் நீடு எப்படி, உங்கள் குவாலிட்டி எப்படி வேணுங்களோ அந்த டேஸ்ட் அந்த மாதிரி பண்ணிக்கலாம் A to Z. இப்போ நீங்கள் கேமரா மாட்டி கொடுக்கும்போது அந்த டோட்டல் அக்சசரிஸ் எல்லாமே கொடுத்துருவோம். 12,000 எல்லாமே கொடுத்துருவோம். ஃபிட்டிங் சார்ஜ் மட்டும் அதில் இன்க்ளூட் ஆயிரும். எக்ஸ்ட்ரா அவங்க அந்த பைப்பு ஒயரிங் இன்ஸ்டலேஷன் மட்டும் அவங்க வாங்கி தரணும். அதை வாங்கிக்கிறோம். நம்ம கேமரா மட்டும் A to Z வந்துடும். அப்போ இயர்லி மெயின்டெனன்ஸ் மட்டும் அந்த ஒரு ஆமாம் அப்படி பண்ணால் தான் நான் மெயின்டெனன்ஸ் பார்க்க முடியும் சார். ஏன்னா 1000 கஸ்டமர் பேஸ் இருக்காங்க. எல்லாரும் கூப்பிடும்போது நான் வேலைக்கு 2 பேர் 3 பேர் தனியாக தான் வச்சாகணும். அதுக்காக தான் அந்த இயர்லி மெயின்டெனன்ஸ் டைமில் எப்போ கூப்பிட்டாலும். ஆமாம் எல்லாருமே அர்ஜென்ட்டாக கூப்பிட்டு இப்போயே மாட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்காங்க. அவங்களுக்கு எமர்ஜென்சியாக இருக்கும். அதனால் எந்த சர்வீஸ்னாலும் நம்ம ஆள் வச்சு தான் பண்ணுறோம். அதெல்லாம் கண்டிப்பாக எங்களுக்கு சார்ஜ் கொடுத்தா தான் பண்ண முடியுங்க. ஏன்னா கஸ்டமராக தான் நாங்கள் உருவாயிருக்கோம். சர்வீஸ் சார்ஜ் இருந்தால் தான் நம்ம நீங்கள் ஆஃபீஸ் மெயின்டைன் பண்ணணும். ஆமாங்க, சேலரி கொடுக்கணும். ஒன்றும் இல்லை, வாங்கி அவங்களுக்கு கொடுக்குறோம் அவ்வளோதான். மற்றபடி நம்ம பெருசாக ஒன்றும் இல்லைங்க சார். பெருசாக மற்ற கடைங்கள மாதிரி ஒரு பெரிய மார்ஜின்லாம் வைக்கிறது இல்லைங்க. எல்லாமே ஒரு நாமினல் ப்ரைஸில். ஆமாம் ஏதாவது எங்கிட்ட கஸ்டமர் வாங்கினாங்கன்னா அவங்களுக்கு தான் பெனிஃபிட் ஜாஸ்தி. அவங்களுக்காக தான் நம்ம இருக்கிறோம். அதனால் நம்ம அதை பண்ணி கொடுத்துறோங்க சார். பெரிய மார்ஜின்லாம் வைக்கிறது கிடையாது. கஸ்டமர் பெனிஃபிட் இருந்தால் தான், கஸ்டமர் நல்லா இருந்தால் நம்ம நல்லா இருக்க முடியுங்க. அதான் கான்செப்ட். அவங்க பாக்கெட்லேருந்து கம்மியாக காசு எடுத்து தான் அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க. அந்த மாதிரி தான். கண்டிப்பாக. அப்போது இந்த வீடியோ பார்த்துட்டு வர கஸ்டமருக்கு நீங்கள் ஒரு பெஸ்ட் சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவீங்க. கண்டிப்பாக. எல்லாத்துக்கும் ஆல்ரெடி 10% கமிஷன் சார். அதாவது எல்லாத்துக்குமே 10% டிஸ்கவுண்ட் மார்க்கெட்டை விடையே. பார்த்துட்டு வரவங்க யாராக இருந்தாலும் சரி, இந்த வீடியோவை பார்த்து யார் ரெஃபர் பண்ணி சொன்னாலும் அவங்களுக்கு 10% கமிஷன். ரெஃபர் பண்ணி சொன்னாலும் கமிஷன். ஆமாம், யார் பண்ணாலும் சரி 5 to 10% யார் பண்ணாலும் சரி. ஏன்னா நிறைய பேர் ஏமாந்துறாங்க. கஸ்டமர் உங்களுக்கு அவங்க சப்போர்ட் பண்ணி கொடுத்தாலும் அவங்களுக்கு 10% கொடுத்துடலாம். 5 to 10% கண்டிப்பாக கொடுத்துரும். 5 to 10%. சூப்பரான சிஸ்டம் மாதிரி இருக்குது. ஆமாங்க சார். எல்லாத்துக்கும் வேலை. ஏன்னா இப்போ வந்து எல்லாம் ஏமாந்துடுறாங்க. ஏமாற வேண்டாம். நான் ஹோல்சேல் ப்ரைஸ் தரேன், வரவங்க வேணுங்க யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு வேறு யாருக்காவது அவங்க ரெஃபர் பண்ணி ஏதாவது மாடல்ஸ் ஏதாவது வேணும்னாலும் பண்ணிக்கலாம். எல்லா கமிஷன் கிடைக்கும். கண்டிப்பாக பண்ணிக்கலாம். இப்போ வெட்டியாக ஒருத்தரை போய் ரெக்கமெண்ட் பண்ணி பண்ணுறதுக்கு பெனிஃபிட்ஸோட பண்ணிக்கலாம். கஸ்டமருக்கு பெனிஃபிட் சப்போர்ட் பண்ணி லிங்க் தராங்களோ அவங்களுக்கு நீங்கள் ஒரு 10% கஸ்டமருக்கு பெனிஃபிட்டுங்க சார். உங்களுக்கும் எனக்கு ஒர்க் பண்ணி தரவங்களுக்கும் பெனிஃபிட்ஸ் தான். இது ஒரு மந்த்லி இன்கம் மாதிரி இருக்குங்க சார். ஏன்னா கூட அவங்க நல்லா எல்லாத்துக்கும் வேலை வாய்ப்பு தாங்க சார் இதெல்லாம். ஏன்னா எல்லாத்துக்கும் தேவைப்படக்கூடிய ஐட்டம். அது இல்லாமல் நம்ம எது வேணாலும் பண்ணிக்கலாம். லேப்டாப், கம்ப்யூட்டர், ஏன்னா எல்லா இடத்துலையுமே கேமரா தான். ஆமாம், எல்லா இடமும் கேமரா. ஒரு வீடு நியூ கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணாலும் அங்கே கேமரா பிளான் பண்ணிடுறாங்க. கேமரா, யூபிஎஸ், சோலார் வாட்டர் ஹீட்டர் 3 பிளான் பண்ணிடுறாங்க சார். சோலார் ஹீட்டர் 3மே பண்ணிடுறாங்க. இப்போ நீங்கள் பண்ணுற ப்ராடக்ட் எல்லாமே எல்லாருக்குமே யூஸ் ஆகிற ப்ராடக்ட். அதே போல் எலக்ட்ரிக்கல் ப்ளம்பிங் வேலையும் எல்லாரும் வேணும். ஆட்கள் நிறைய நீட் இருக்குது. நல்ல ஆள் யாருங்கன்னு தெரிய மாட்டேங்குதுங்க. நிறைய பேர் ஏமாந்துருவாங்க. அதனால் நம்மளே நல்ல ஆளுகளை வச்சுருக்கோம். அப்போ ஒரு நியூ பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறாங்கன்னா அவங்களுடைய தேவைகள்ல நீங்க ஒரு நீங்க பண்ணி நீங்க பில்டிங்கே A to Z நாங்க பண்ணி தரோம் சார். ஸ்டார்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனே பண்றதுக்கு ஆளுங்க இருக்காங்க. நம்ம சொன்னீங்கன்னா கான்டாக்ட் பண்ணீங்கன்னா நம்ம ஜாயின் பண்ணுவோம். இப்போ பில்டிங் வேற யாரோ பண்ணிட்டு இருந்தாலும் நீங்க எலக்ட்ரிக்கல்ல இருந்து பண்ணிக்கலாம். யாரா பண்ணிட்டு தான் பண்ணலாம். வாட்டர் ஹீட்டர், கேமரா, யூபிஎஸ் எல்லாமே நீங்களே பண்ணலாம். ஆமா, இன்ஜினியர்ஸ் அண்ட் மேஸ்திரி யாரு சொன்னாலும் நம்ம பண்ணிக்கலாம். இண்டிவிஜுவலாக கட்டுறவங்க சொன்னாலும் நம்ம பண்ணிக்கலாம். அப்படி இல்லை பில்டிங்கே கட்டுற டைரக்ட் கஸ்டமர் வந்தாங்கன்னா அவங்களுக்கு கட்டக்கூடிய ஆளுங்க நம்ம ஜாயின் பண்ணி கூட விடலாம். ஆமாம், நல்ல எலக்ட்ரிஷியன்லேருந்து இப்போ மேஷன்லேருந்து உங்களுக்கு இன்ஜினியர் வரைக்கும் எல்லாருமே நமக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க. ஜாயின் பண்ணி விட்றா நீங்கள் நல்லா கட்டிக்கலாம். அதை பண்ணிக்கலாம். ஆமாம். இப்போ மற்ற கடைகளை கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு நம்ம வித்தியாசமாக பண்ணுங்க சார். ஆமாம், டிஃப்ரெண்ட்டான ஒரு சர்வீஸ். ஆமாம் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல் தான். கண்டிப்பாக. ஏன்னா இப்போ யாருமே கெயின் இல்லாமல் இப்போ நம்ம மக்கள் ஓட்டு போடுறாங்க கூட லஞ்சம் வாங்கி தான் போடுறாங்க சார். அந்த மாதிரி சும்மா வேலை பிடிச்சி கொடுத்துனா யாரும் தரமாட்டாங்க. இருக்காங்க. அதனால ஒருத்தர் ரெஃபர் பண்ணாவே அவங்களுக்கு நீங்கள் ஒரு பெர்சன்டேஜ் நீங்கள் கொடுக்குறீங்கன்னா அது ரொம்ப ஒரு பெஸ்ட்டான ஒரு. ஆமாம், அதெல்லாம் பெஸ்ட் ப்ரைஸ், மார்க்கெட்லேயே பெஸ்ட் ப்ரைஸ் கொடுத்து நாங்கள் பண்ணி தரோம். ப்ரைஸ் வைஸாக பார்க்கும்போது நீங்கள் காஸ்ட் டு காஸ்ட் மாதிரி தான் கொடுக்குறீங்க. இப்படி பண்ணால் நல்லா டெவலப் ஆகும். ஆமாங்க சார், அதுதான் ரீச் ஆகும். கண்டிப்பாக அதுக்கு ரீச் ஆகணுங்கிறத தான் இந்த மாதிரி நான் பண்ணி கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக எங்களுக்கு காசு முக்கியம் கிடையாது சார், நேம் தான் முக்கியம். இல்லை அதுதான் நம்பர் ஆஃப் கஸ்டமர் இருக்கும்போது ரெகுலர் பிஸ்னஸ் கிடைக்கும். ஆமாம் அது நீங்கள் நல்லா பண்ணுங்க. பெஸ்ட் ஆஃப் லக்கு. சரிங்க. இதே சர்வீஸ் நீங்கள் கொடுத்தீங்கன்னா லைஃப்பில் நல்லா அச்சீவ் பண்ணிடலாம். சரிங்க சார், ரொம்ப நன்றி. என்ன நண்பர்களே, திரு லோகேஸ்வரன் சார் ஸ்பீச் கேட்டிங்களா? இவங்க சிசிடிவி கேமரா மட்டும் இல்லைங்க, சோலார் வாட்டர் ஹீட்டர், யூபிஎஸ்,
battery sales and service, computer consumable, laptop or computer sales and service, electrical works, house wiring, plumbing work and fitting, GPS tracking system போன்ற எல்லா ஒர்க்குமே எஃபிஷியண்ட்டான டெக்னீஷியன்ஸ் வச்சு சர்வ் பண்ணிட்டு இருக்காங்க. நியூ ஹவுஸ் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறீங்களா? உங்கள் முக்கியமான வேலைகளை இவங்களே கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவாங்க. மற்றும் அனைவருக்கும் வேலை வாய்ப்பு என்ற குறிக்கோளுடன் 100% ப்ராடக்ட் ட்ரைனிங் கற்றுக் கொடுக்கிறார்கள். பார்ட் டைம் ஃபுல் டைம் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியும் இங்கே கொடுக்குறாங்க. நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி ஹைடெக் சொல்யூஷன் 90C காரமடை ரோட் ஆப்போசிட் சூப்பர் ஆட்டோ பார்ட்ஸ் மேட்டுப்பாளையம். கான்டாக்ட் நம்பர் 8144422282 9042499525. என்ன நேயர்களே, இது போன்ற பிஸ்னஸ் வீடியோஸ், வெப்சைட் அட்வர்டைஸ்மெண்ட், கூகுள் மேப், டிஜிட்டல் ஃப்ளெக்ஸ் போர்ட் போன்ற அனைத்திற்கும் தொடர்பு கொள்ளவும் welcomeindia.com. கான்டாக்ட் நம்பர் 9442954328. என்ன நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.